நீங்கள் சேனலுக்கு புதியவராக இருந்தால் கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா எப்படி 100 ரூபாக்குள்ளே ஒரு சூப்பரான கேஜ் ரெடி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து எங்களோட ஓல்டு கேஜி. இது வந்து ரொம்ப பழசாயிடுச்சு. அதனால் இப்போ நாங்கள் ஒரு புது செய்ய போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ இந்த வீடியோவில் பார்க்குறப்ப நீங்கள் ஒரு கம்பி வலை ஒன்று வாங்கிக்கிறீங்க. இது உங்களுக்கு ஹார்ட்வேர் ஷாப்ஸில் கிடைக்கும். நிறைய ஹார்ட்வேர் ஷாப்ஸில் இது கம்பி வலைன்னு கேட்டால் உங்களுக்கு வந்துடுவாங்க. இது நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா 1 பேருக்கு 3 அடி வாங்கியிருக்கோம். நீங்கள் கொஞ்சம் பெருசாக செய்ய போகிறீங்கன்னா அதுக்கு தகுந்தாப்புல கம்பி வலை வாங்கிக்கிறீங்க. எங்களுக்கு இது கிட்டத்தட்ட 100 ரூபா ஆச்சு. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கம்பி வலை வாங்கிட்டு நீங்கள் கரெக்டாக எண்ணிக்கிறீங்க எத்தனை கட்டம் இருக்குன்னு. அதாவது எத்தனை ஸ்கொயர்ஸ் இருக்குது இந்த எண்டுலேயும் இந்த எண்டுலேயும் பார்த்துக்கிறீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அதை கரெக்டாக எண்ணி வச்சு அதை 2 ஸ்கொயராகவும் 4 ரெக்டாங்கிளாகவும் அதை நீங்கள் டிவைட் பண்ணி கரெக்டாக வெட்டிக்கிறீங்க. மெஷர்மெண்ட்ஸ் ஒன்று கூட ஒன்று குறையும் இருக்கக்கூடாது. எல்லாமே கரெக்டாக இருக்கணும், சேமாக இருக்கணும். 2 ஸ்கொயரும் சேமாக இருக்கணும், 3 ரெக்டாங்கிளும் சேமாக இருக்கணும். இப்போ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா 6 பீஸ் இருக்குது. 2 ஸ்கொயரு 4 ரெக்டாங்கிளு. ஸோ இதை நீங்கள் எப்படி ஜாயின் பண்ணணும்னா இதை நீங்கள் வீடியோ கவனமாக பாருங்கள். நீங்கள் ஸ்கிப் பண்ணிங்கன்னு புரியாமல் போகலாம், கவனமாக பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வெட்டையில் நமக்கு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஒரு கம்பி மாதிரி ஓரத்தில் இருந்திருக்கும். அந்த ரெக்டாங்கிளுக்கு ஒவ்வொரு ரெக்டாங்கிளுமே கம்பி மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்கும். அந்த எக்ஸ்ட்ரா அந்த கம்பி மாதிரி நீட்டி இருக்கிறத அதை அந்த ரெக்டாங்கிளுக்குள்ளே நீங்கள் விட்டு அதை மடக்கி விட்டுக்கிறங்க. அந்த ரெக்டாங்கிளில் விட்டிங்கன்னா உங்களுக்கு அதை விட்டு அதை பெண்ட் பண்ணிக்கிறீங்க. கரெக்டாக பெண்ட் பண்ணிக்கிறீங்க. ரொம்ப அழுத்தி பண்ணிடாதீங்க, லைட்டாக பண்ணுங்க. அதுக்கப்புறம் ரொம்ப லைட்டாக பண்ணிடாதீங்க. ரொம்ப அழுத்தி பண்ணிங்கன்னா உடஞ்சிரும், ரொம்ப லைட்டாக பண்ணிங்கன்னா கிளண்டுரும். ஸோ நீங்கள் மீடியமாக பண்ணுங்கள். இந்த வீடியோ கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறங்க. கரெக்டாக அந்த இன்னொரு ரெக்டாங்கிளோட எண்டில் அதை மாட்டணும் கரெக்டாக. அதே மாதிரி தான் நீங்கள் 4 ரெக்டாங்கிளையும் மாட்டிக்கிடணும். உங்களுக்கு 2 சைட்லேயும் பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் வரும். அது அப்புறமா பார்க்கலாம் எப்படி மாட்டுறதுன்னு. நமக்கு ஃபைனலாக கூண்டு எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா ஒரு கியூபாய்ட் ஷேப்பில் வரும். அதாவது செங்கோணம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு ஷேப்பில் வரும்.
நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா மொத்தமாக நீங்கள் கீழே உள்ள எல்லா சைட்ஸ்க்குமே நீங்கள் வந்து கட்டிக்கிறீங்க. இதே மாதிரி நான் சொன்ன மாதிரி எல்லாத்துலேயும் நீங்கள் கீழே உள்ள 5 சைட்ஸ்க்கும் கட்டிக்கிங்க. டாப் மட்டும் நீங்கள் இன்னும் கட்டாதீங்க. ஏன்னா இங்கே உள்ளாக்க நீங்கள் கம்பு வைக்க வேணும்னா வச்சுக்கலாம், பானை வைக்க வேண்டியதெல்லாம் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் இந்த ஸ்டேஜில் நீங்கள் பானை கம்பெல்லாம் கட்ட முடியும். நீங்கள் அதனால் அந்த 5 சைடையும் கட்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் லாஸ்ட்டு இதில் கட்டாதீங்க. பானை கம்பெல்லாம் வச்சுட்டு நீங்கள் கட்டுங்க. Walking alone, the streets are empty. The only thing I can see is my own silhouette. I'm getting stronger, step by step. The clock is ticking, but there's no time for me. I've been flying from town to town, from London to Taiwan. I've been all around the globe, trying to protect your soul. We are heroes tonight. We will fly above the sky. We are heroes tonight. Yeah. We are heroes tonight. We will fly above the sky. We are heroes tonight. இப்போ பார்த்தீங்கன்னா டோருக்கு ஒரு நெட்டில் வந்து அந்த கம்பி வலையில நீங்கள் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறோங்க. ஸோ அதை இப்போ வந்து அளந்துட்டு அதுக்கு எவ்வளோ ஓட்டை போடணுமோ அதுக்கு 2 கட்டம் உள்ளால ஓட்டை போடுங்க. அப்போ தான் உங்கள் பேட்ஸ் வந்து ஈஸியாக தப்பிச்சு போயிடாது. நம்ம கதவோட அளவுக்கு 2 கட்டம் உள்ளாக்க அந்த ஓட்டையை போடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெட்டி முடிச்சாச்சு. இந்த மாதிரி தான் வெட்டணும். வெட்டி எடுத்துகிட்டு அந்த நீட்டமாக உள்ள கம்பியெல்லாம் நல்லா மடக்கி விட்டுருங்க. அப்போ தான் உங்கள் பேட்ஸுக்கு எந்த டேஞ்சரும் இல்லாமல் இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கதவை வந்து நம்ம ஃபிட் பண்ண வேண்டியது இருக்குது. அதுக்கு ஒரு கட்டுக்கம்பியாக ஒரு ஹேர்பின் மாதிரி நல்லா வளைச்சிக்கிட்டு அதை கரெக்டாக அந்த கூண்டோட கம்பிக்கு அந்த கதவோட கம்பிக்கு இடையில விடுங்க. இடையில விட்டுட்டு நல்லா கட்டிடுங்க டைட்டாக. ரொம்ப டைட்டாக கட்ட வேணாம், அப்புறம் டோரை திறக்க முடியாது. கொஞ்சம் லூஸாகவும் கட்டிக்கிறீங்க, கொஞ்சம் லூஸாகவும் இல்லாமல் டைட்டாகவும் இல்லாமல் கொஞ்சம் மீடியமாக கட்டிக்கிறீங்க.
இப்போ கூண்டோட சென்டரில் கரெக்டாக பார்த்து நீங்கள் 2 சைடும் ஒரே மாதிரி இருக்கிறப்பல ஒரு குச்சி கட் பண்ணி வச்சுக்கிறோங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் ப்ரீடிங் பேருக்காண்டி கேஜ் ரெடி பண்ணிங்கன்னா உங்களுக்கு பானை இந்த ஸ்டேஜில் செட் பண்ணிக்கிறோங்க. ஆனால் எங்களுக்கு தேவையில்லை, அதனால் நாங்கள் செட் பண்ணல. இப்போ வந்து டாப்புக்கும் அதே மாதிரி தான், இந்த 5 சைடுக்கும் பண்ணாப்புல டாப்புக்கும் அதே மாதிரி மாட்டி அந்த கம்பியை மடக்கி விட்டால் உங்கள் கேஜ் ரெடி ஆயிரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு உங்களை இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். பாய்.